வாகினி சின்மயஹாசினி சிம்மமுகத்தினி தாழ் சரணம்
Oh,
சக்கரவர்த்தினி தாழ் சரணம்.
சின்மயஹாசினி சிம்மமுகத்தினி தாழ் சரணம் Yeah.
நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணா மூர்த்தயே நமஹ. தானமூலம் குரோர் மூர்த்தே, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோட்ச மூலம் குரோர் கிருபாம்பதி. ஸ்ரீ கடவு துர்க்காம்பிகையாக ஆலயத்திய அனுஷ்டீயமான விகாரி வருஷ நாம சம்பத்தர வார்த்திக மகோத்சவ நவதி கல்யாண தேவாஸ்தம் ரதோத்சவ மத்திய பிரதம சிவாச்சாரிய ஜெயந்திநாத சிவாச்சாரிய பாதாரவிந்தத்தையோ புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. Thank you.
Yeah.
Thank you.
ஹரி ஓம் கணானாந்துவா கணபதி கங்கபாமகே கவிம் கவீனாமபவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜன் பிரம்மணான் பிரம்மணஸ்வதான ஸ்ருண்பன்னாத வெற்றி ததாதனம் வந்தே சம்புமாவதிம் சுரகுரம் வந்தே ஜகத்காரணம் வந்தே வண்ணகபூஷணம் மிருகதரம் வந்தே வர்த்த ஜனாச இரையஞ்ச வரதம் வந்தே சூரிய சதாங்கவல்லி நயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே சிவம் சங்கரம் அம்பா சாம்பவே சந்திரமௌலே அபர்ணா குமா பார்வதி காளி கைபவதி சிவா திருநயனி காத்யாயணி வைரவே சாவித்ரே நவயௌவனா சுபகரே சாம்ராட் சலக்ஷ்மி பிரதாம் சித்ரோவே வரதே வதா பகவதே ஸ்ரீராஜராஜேஸ்வரே அகில புவனதேவி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஐரோப்பிய கண்டே யுமன் தேசே ஸ்வேதா மாநகரதிவசேத்ரே விராஜமானஸ்ய ஸ்ரீ கனகதுர்கா தேவி அம்பிகாய விஹாரீ வர்ஷ ஆஷாட மாச மகோத்சவ நவம தின பிராதஸ்கால தேவி யாக தரிசன காலேன சர்வ புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாம். பாண்டி மாதே
எடுத்த செயல் யாவிற்கும் நடக்கும் மேன்மை யாவர்க்கும் எடுத்த செயல் யாவிற்கும் நடக்கும் மேன்மை யாவர்க்கும் முன்வரும் வேழமுகத்து நாயகனே இன்பத்தமிழ் தலைமகனே விநாயகனே முன்வரும் வேழமுகத்து நாயகனே இன்பத்தமிழ் தலைமகனே விநாயகனே விநாயகனே நாயகா நாயகா விக்ன விநாயகா நலமெல்லாம் தருவாய் விக்ன விநாயகா எடுத்த செயல் யாவிற்கும் நடக்கும் மேன்மை யாவர்க்கும் முன்வரும் வேழமுகத்து நாயகனே இன்பத்தமிழ் தலைமகனே விநாயகனே விநாயகனே Lieber Herr Peter, liebe Mitglieder des Integrationsrates, liebe Tempelbesucher, meine sehr geehrten Damen und Herren, ich darf Sie alle zum heutigen Höhepunkt des Tempelfestes 2019 ganz herzlich hier vor dem Stehen Kalagadukka Ampal Tempel begrüßen. Uns ehrt die Anwesenheit des Bürgermeisters, Herr Dimitros Axoros, herzlichen Dank für Ihr Kommen und die Rede, die Sie gleich halten werden. Nicht minder ehrt uns die Anwesenheit des Präsidenten der Gemeinde Prüfanstalt NRW, Herr Böckelur, sowie den Vorstandsmitglied der Sparkasse Schwerte, Herrn Ulrich Bartscher. Auch Ihnen herzlichen Dank für Ihr Kommen und auch die Reden, die Sie gleich halten werden. Ich begrüße mit Freude unseren Architekten, Herr Detlef Peter. Auch Ihnen herzlichen Dank für Ihr Kommen. Des Weiteren begrüße ich mit Freude die Mitglieder des Integrationsrates der Stadt Schwerte. An dieser Stelle möchten sich der Vorstand des Fee Kalagadukka Ampal Vereins
nochmal ganz herzlich bei allen, die am Neubau des Tempels beteiligt sind, bedanken. Dies gilt insbesondere an die Stadt Schwerte, den Bürgermeister, den Präsidenten der GPA, Herrn Böckelur, der Sparkasse Schwerte, Herrn Bartscher, sowie unseren Architekten Detlef und Nadine Peter. Unser Dank gilt natürlich auch an allen unseren Spendern. Im letzten Jahr wurde dem Vorstand die Baugenehmigung übergeben und in diesem Jahr sind wir schon so weit, dass zeitnah die Tempelbauer aus Indien einreisen können, um mit den Innenarbeiten des Tempels sowie den großen Turms beginnen zu können. Herzlichen Dank. Wir danken auch die Nachbarn und Anwohner für ihr Verständnis während des Tempelfestes. Des Weiteren möchten wir uns auch bei der Polizei Schwerte sowie bei der DAK Ortsverein Schwerte e.V. bedanken, die den Tempelfestumzug immer mitbegleiten. Nun darf ich Sie, lieber Herr Bürgermeister Xorus, nach vorne bitten, um die Fahne der Stadt Schwerte zu hissen. Liebe Gemeindemitglieder, liebe Besucherinnen und Besucher aus nah und fern, sehr geehrte Damen und Herren. Ich freue mich sehr, Ihnen heute die besten Wünsche und Grüße aus Rat und Verwaltung der Stadt Schwerte überbringen zu dürfen und fühle mich durch Ihre Einladung zum Tempelfest geehrt. Es hat Tradition, dass die Hindu-Gemeinde Sri Kanakaturka Ampal Alayam auf alle Menschen in dieser Stadt zugeht, sie einlädt, dem Tempelfest beizuwohnen und den farbenfrohen, beeindruckenden Umzug zu begleiten. Das ist ein wunderbares Zeichen für Ihre Freundschaft und ganz sicher gelebte Integration für Sie, aber auch für alle Schwerterinnen und Schwerter. Dahinter steckt das große Engagement Ihrer Gemeindemitglieder und Ihr fester Wille, alles für ein friedliches Miteinander zu tun. Es hat dazu geführt, dass Ihre Gemeinde schon seit langer Zeit ein wichtiger Bestandteil des kulturellen und gesellschaftlichen Lebens ist. Sie gestalten die große Vielfalt Schwertes ganz entscheidend mit und dafür danke ich Ihnen ganz herzlich. Ich wünsche mir auch, dass sich Ihre Gäste heute hier in Schwerte wohlfühlen werden. Sie haben heute viel Besuch, wie man sehen kann. Ihr Tempelfest besitzt eine große Anziehungskraft. Der spektakuläre Umzug ist bundesweit einer der größten seiner Art und bietet faszinierende Einblicke in das hinduistische Leben. Wir erleben Rituale, die in ihrem Glauben eine wichtige Rolle spielen. Wir erfahren die Kraft und die religiöse Tiefe, die ihre verehrte Göttin Sri Kanakaturka Ampal auf ihrem Weg über die Straßen rund um ihren Tempel ausstrahlt. Es trifft auch uns, wenn sie die Stadt und die in ihr lebenden Menschen segnet. Voller Erstaunen und Respekt erleben wir ekstatische Tänze und Trommelschläge sowie Kavali-Tänzer, geschmückt mit Pfauenfedern und mit Milchtöpfen behängten Holzbügeln und vieles andere mehr. Wir erleben den großen spirituellen Reichtum, der mit ihrer Religion einhergeht. Das ist eine ganz besondere Erfahrung. Ich kann es noch nicht ganz genau sagen, aber möglicherweise erleben wir ihr Tempelfest heute zum letzten Mal hier in der Robert-Koch-Straße. Der Tempel hier ist seit 1996 die Heimat ihrer Göttin. Er gilt als der älteste Tempel in Nordrhein-Westfalen. In absehbarer Zeit werden sie umziehen in den dann jüngsten Tempel im Land. Sie werden am Beckenkamm ihrer Gemeinde ein neues Zuhause geben
und bauen dort einen prächtigen Tempel, für den wir vor gut einem Jahr den Grundstein gelegt haben. Er wird dann eines von vielen sichtbaren Zeichen für die eingangs schon erwähnte kulturelle Vielfalt Schwertes sein. Ich drücke Ihnen meinen großen Respekt aus und verbinde das mit den besten Wünschen für Ihr so wichtiges Fest. Ganz herzlichen Dank. Liebe Gäste, meine sehr geehrten Damen und Herren, es ist für mich immer wieder ein besonderes Ereignis, jedes Jahr auch an Ihrem Tempelfest teilzunehmen. Und auch wenn ich nicht mehr Bürgermeister der Stadt Schwerte bin, so bin ich doch im Herzen Ihrer Gemeinde in besonderer Art und Weise auch weiterhin verbunden. Der Bürgermeister, mein Nachfolger im Amt, hat darauf hingewiesen, dass Sie bald die Städte hier am Robert-Koch-Straße verlassen und auf einem eigenen Grundstück am Beckenkamp einen neuen Tempel dort sichtbar für alle erstrahlen sehen. Mir war es immer ein besonderes Anliegen, Sie bei der Suche nach einem geeigneten Grundstück zu unterstützen und auch dabei zu unterstützen, dass die Idee, einen neuen Tempel zu bauen hier in unserer Stadt Schwerte, auch tatsächlich Wirklichkeit wird. Und ich höre gern, wenn tatsächlich dieser Tempelbau möglicherweise schon so weit realisiert wird, dass im nächsten Jahr das traditionelle Tempelfest vom Beckenkamp aus starten kann. Ich wünsche Ihrer Gemeinde auch für die Zukunft alles Gute und seien Sie gewiss, ich komme auch zu den nächsten Tempelfesten, wenn ich eingeladen werde. Herzlichen Dank. Herzlichen Dank, Herr Böckelohr. Nun bitten wir den Vorstandsmitglied Herrn Barscher auf eine kurze Rede. Guten Morgen, meine sehr verehrten Damen und Herren, liebe Gemeindemitglieder. Nach den formvollendeten, ausführlichen und tragenden Reden meiner Vorredner möchte ich mich auf ganz weniges beschränken, was meinen Beruf am ehesten betrifft. Ich darf Ihnen die besten Grüße der Geschäftsführung von Hirschwerter Profile und von deiner Eigentümerfamilie, der Familie Dr. Kini aus Mailand, überbringen, die ich in den letzten Tagen getroffen habe und denen ich abermals von ihrem Tempelfest berichtet habe. Familie Kini und Hirschwerter Profile freuen sich, dass mit ihrem ehemaligen Grundstück eine derart schöne neue Angelegenheit, ein Gebäude entsteht wie ihr neuer Tempel. Ich darf Ihnen eine Kleinigkeit aus der Sparkasse berichten, das tue ich sonst nie, aber hier vor Ihnen darf ich das. Wir hatten Ihre Kreditangelegenheiten zum Bau des Tempels bei uns im Risikoausschuss der Sparkasse. Der ist besetzt mit Mitgliedern des Rates der Stadt und ich habe selten eine Entscheidung gesehen, die so einmütig, einstimmig und derart schnell bei uns entschieden wurde, wie Ihr Engagement für den Tempelbau zu begleiten. Auch das ein weiteres Zeichen, wie sehr Sie getragen werden vom offiziellen Schwerte hier bei uns. Ich wünsche uns heute ein, wie immer, schönes Tempelfest, einen guten Rundgang ohne Zwischenfälle und freue mich, wenn ich eingeladen werde, auch nächstes Jahr, und ich denke, zu Ihrem neuen Tempelfest dabei sein zu dürfen. Herzlichen Dank. Herzlichen Dank, Herr Barscher. Vielen Dank. அது புதிய விளையாடுத்தாரு சிறப்பாக புதிய ஆலயத்தில் அனைவரும் கூடியிருக்க உங்களுடைய அன்பான அடியார்களே, எங்களுடைய ஆலயத்திலே நிர்வாக சபையினர் 7 பேர். இந்த 7 பேரிலே மிக இளைஞனாக இருக்கக்கூடியவர் எங்கள் அன்புக்குரிய கோபிநாத் அவர்கள். இவர்களோடு கதைக்கின்ற சகல விடயங்களையும் முழு முயற்சியோடு நிர்வாகத்தினுடைய ஆதரவோடு செய்து கொண்டிருக்கின்றார். இந்த இடத்திலே அவரை நான் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அந்த வகையிலே இளைஞரான கோபிநாத் அவர்களுக்கும் அங்கேலிகாவுக்கும் எங்களுடைய கரகோஷத்தின் மத்தியில் இன்னும் உற்சாகமாக இந்த ஆலயம் அமைப்பதற்கு உதவ வேண்டும் என்று அம்பிகையினுடைய அருளோடு அவரை பிரார்த்தித்து அவருக்கு நல்ல ஆயுளையும் தேக ஆரோக்கியத்தையும் கொடுத்து இந்த பணியை இன்னும் சிறப்பாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் சார்பாக, அதாவது உங்கள் மக்கள் எல்லோரும் சார்பாக, அவருக்கு ஒரு பொன்னாலையையும் ஒரு மாலையையும் இந்த இடத்திலே கௌரவிக்க வேண்டும் என்று அம்பாள் எழுதி இருக்கின்றார். நன்றி. இளைஞனாக இருந்தாலும் தெய்வ பக்தியோடு
இணைந்து தன்னால் முடியக்கூடிய அனைத்து பொது விடயங்களிலும் இணைந்து நிற்கின்ற ஒரு இளைஞன். அவருக்கான இந்த சிறப்பு வாழ்த்தோடு உங்களுடைய சிறந்த கரகோஷத்தையும் கொடுங்கள். இதுபோன்ற இளைஞர்கள் வந்து சிறப்பாக இதுபோன்ற பணிகள் செய்து தெரிவு செய்து கோவிக்கு எங்கள் மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை பின்னாலே இருந்து உண்டு கொண்ட ஒரு சக்தியாக அவர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பான பொதுமக்களுக்கு கனதுக்க அன்பான ஆலய நிர்வாக சபை உறுப்பினர் என்ற முறையில் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்வது, உங்களது அனைத்து உதவிகளின் ஊடாகத்தான் இவ்வளவு கொஞ்சம் சீக்கிரம் எங்களது நிர்வாக சபையினர் எடுத்துக்கொண்ட புது ஆலயம் அமைப்பதற்கான எல்லா உதவிகளுக்கும் நீங்கள் இன்று வரை கை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் அன்பாக நான் கேட்டுக்கொள்வது ஒரே ஒன்றுதான், எங்களது காணி வந்து 5000 சதுர பரப்பாக இருக்கிறது. அந்த 5000 சதுர பரப்பையும் ஒவ்வொரு மக்களும் 215 ஓகிரோக்கள் கொடுத்து தயவு செய்து வாங்கி எமது ஆலயத்துக்கு தருமாறு, உங்களது ஆலயத்துக்கு தருமாறு அன்பாகவும் உரிமையுடனும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் தஞ்சை பெருங்கோயில் இந்தியாவில் இருக்கின்றது, அதே போல் தான் எமது கோயிலும் வந்து ஏமனிலே முதன் முதல் ஆரம்பிக்கப்பட்டது என்று நான் அறிந்தேன். நான் 21 வருடம் தான் இங்கு வந்து அதற்கு முன்னமே வந்து இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது என்று அறிந்தேன். ஆனால் எமது ஆலயத்தில் ஒரே ஒரு புது முறையை கையாள இருக்கிறோம். என்னவெனில், ஆலயத்துக்கு பங்களிப்பு செய்யும் அனைத்து மக்களினதும் பெயரும் ஆலயத்தின் ஒரு பகுதியில் 5000 சதுர பரப்பு வாங்கி தருகின்ற அனைத்து மக்களினதும் பெயரும் ஒரு ஆலயத்தின் ஒரு பகுதியில் பதிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றோம். ஆகையால் உங்களது பிள்ளை, உங்களது பேரப்பிள்ளை வந்து பார்த்து இப்போ நாங்கள் இந்தியாவில் போய்கிற தஞ்சை பெருங்கோயிலில் பார்ப்பதை போல் எமது ஆலயத்திலும் பார்த்து அடுத்த சந்ததி ஏமனிலே தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்ற ஒரு உறுதிப்பாட்டை நீங்கள் எடுத்து எங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கோவில் பொதுவான கோவில், இதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. எல்லா விவரங்களும் நோட்டீஸ் போர்டிலே போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் யாரும் வந்து பார்த்துக் கொள்ளலாம் என்பதை உறுதியாக உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. விநாயகனையும் எம்பெருமாட்டியையும் தொழுது தேங்காயை இதயம் என்று என்கின்ற வகையிலே உபாசித்து சிதற தேங்காய் உடைக்கின்ற சிறப்பு ஜப வழிபாடு அதற்குரிய தயார் நிலையில் பக்தர்கள் இப்பொழுது குழாமிட்டிருக்கிறார்கள். சங்காரி சிங்காரி இப்பொழுது கோபக் கடலோடு திக்விஜயத்திலே அழித்த பொருட்டு அவள் எழுந்தள்ளியிருக்கிறாள். உலகமெல்லாம் செய்வதற்கு சாத்த உணவுதற் பொருளான
அம்பிகை கனகதுர்கா எழுந்தருளியாக எழுந்தருளியிருக்கிறார். அரோஹர அரோஹர கனகதுர்காவுக்கு, அம்பிகை கனகதுர்காவுக்கு, ஆதி பராசக்திக்கு, காசி விசாலாட்சிக்கு, காளீஸ்வரிக்கு, அடிக்கும் தாய் தேங்காய் வெண்மையாய் கூறி போடுவரும் அந்த வெண்பொருளாக என் இறை மாறும் என்கின்ற திடத்தோடு அடிக்கிறார்கள் சிதற தேங்காய். பராசக்தியாக லோக நாயகியாக உபாசனை செய்யப்பட்டு இப்பொழுது இருக்கக்கூடிய அத்தனை ஜபங்களும் பெற்றவராக இந்த ஆலய வளாகம் இறை சக்தியால் நிறைவு கொண்டிருக்கிறதா? நாடும் காவடிகள் ஆண்டுதோறும் நிறைந்திருக்க இந்த ஆண்டம் சிறப்பாக இளையோர்கள் காவடிகள் ஏறிருக்க நகர்ந்து நடத்தை நோக்கி செல்கின்ற தயவு செய்து முன்னோக்கி செல்லுங்கள். முன்னோக்கி செல்வதன் மூலம் நீங்கள் இலவாக அங்கே செல்ல முடியும் என்பதை கூறுகிறோம். ஆண்டுதோறும் உலா பிரபஞ்சத்தில் சொல்லப்படுகின்ற அறுவை தருவையாய் மங்கை மடந்தையாய் பேரிடம் பெண்களாக ஆன்மாக்கள் இறைவியின் மீது காதல் கொள்கின்ற வகையிலே உலா வருகின்ற காட்சியிலே இப்பொழுது ஆலய வழிவளாகத்திலே இப்பொழுது எம்பெருமாட்டி உலா வருகிறாள். அசைந்தாடி வருகின்ற அம்பிகையினுடைய அருளை பெறுவதற்கும் அவளுடைய கடைக்கண் பார்வையிலே அருளாசி பெறுவதற்கும் ஆன்மாக்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஆன்மை ஈடற்றம் பெறும் வைதீக மதமாக சொல்லக்கூடிய வழிபாட்டிலே சனக சனாதன சனந்தன சனக்குமார சொல்ல வழிவந்த வேதங்கள் எல்லாம் ஒப்புவிக்கப்பட்டது. இந்த வேதங்களுடைய சிறப்புகளையும் வழிபாட்டு சிறப்புகளையும் எங்களுடைய மற்றொரு ஆசிரியர் பிறந்தகை தந்து இந்த வழிபாட்டின் சிறப்புகளை மேலே கொள்ள செய்வாராக.
ஸ்ரீ கனகதிப்பாம்ப அடியார்களே, 1985 ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் இன்று தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர் திருவிழா காட்சிகளை கண்டு கழித்துக் கொண்டிருக்கின்ற பக்க அடியார்களே, தேர் இப்போது நகர தொடங்கி இருக்கின்றது. இந்த நகர்வில் 10 அடியார்கள் செல்வதாகவும் அதைத் தொடர்ந்து காவடி எடுப்பவர்கள் சென்று கொண்டிருப்பதாகவும், வாழ்ச்சம்பு கற்பூரச்சட்டி எடுப்பவர்கள் தொடர்ந்து பின்னோக்கி செல்வதாக தேர் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அம்பாளை இங்கு தரிசித்து ஆன்ம ஈடேற்றை பெற்றுக் கொண்டிருக்கின்ற அடியார்கள் தங்களுடைய இந்த பக்தி நிலையை பரவசத்துடன் செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காட்சியில் கனகதுர்கா அம்பாளின் இந்த காட்சிகளை கண்டுகளிக்க முடியும். நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது ஆலயத்தின் முன்பாக அம்பாள் தனது ஊர்வலத்தை ஆரம்பித்து இருக்கின்றார். அம்பாளிடம் தங்களுடைய தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அன்பும் புதுமையும் கருணையும் நிறைந்த முதல் முதலாக ஜெர்மனியில் உருவான அம்மன் ஆலயமாக அன்னை கனகதுர்கா விளங்குகின்றாள். அனைத்து பக்தர்களுக்கும் வேண்டுவார் வேண்டும் வரங்களை எல்லாம் அள்ளித்தந்து இந்த ஜெர்மனியிலே சுவற்றா நகரில் மிக பிரபலியமாக எல்லா மக்களுக்கும் வரங்களை அள்ளி கொடுப்பதில் அன்னைக்கு மிக வேறு யாரும் இல்லை என்றே கூற வேண்டும். இன்று இந்த நேரத்திலே முருகன் மாஸ்டரிலிருந்து எல்லோரும் வருகிறந்து எம்பிராட்டியை அழைத்து வருகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். காவடி சகிதம் இன்று மக்கள் எல்லோரும் காவடியாட்டம், பால் செம்பு, கற்புரை சட்டி என பல்வேறு விதமான பக்தர்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. வருடத்தில் ஒருமுறை மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையிலே அண்ணனுடைய அருள் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் போய் சேர வேண்டும், கிடைக்க வேண்டும். ஆலய குருவாக இருக்கின்ற எங்கள் பிரதம குரு அவர்கள் மிகவும் நேர்த்தியாக இந்த ஆலயத்தை பன்னெடுங்காலமாக ஆலய குருவாக இருந்து பணி நடத்தி வருகின்றார். அவருக்கும் இந்த நேரத்தில் அவர் புதல்வர்களுக்கும் நாங்கள் வாழ்த்துகளையும் ஆசிகளையும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் அவர்களுடைய இந்த நேர்த்தியான வேலைகள் மிகவும் சிறப்பாகவும் மக்களுடைய அன்பு உள்ளங்களை கவர்ந்திருக்கின்றது. அந்த வகையிலே ஏந்திநாத சர்மா அவர்களுக்கும், தனு சர்மா அவர்களுக்கும், சங்கர் சர்மா அவர்களுக்கும் நாங்கள் மேலும் நன்றி கடன் பட்டவர்களாகவும் இந்த அன்னையின் அலங்காரத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு இந்த தேர்தலை வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வேட்டி விடுங்க வழி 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 அண்ணா வழி விடுங்க தேங்க்யூ சார்
Thank you.
Thank you.
Thank you.
das ist ein schöner Umzug mit netten Menschen. Macht immer Spaß. Danke. Super, danke.
அனைவரும் பாக்கியம் பெற்றவர்கள். மகேஸ்வர பூஜை என்பது பூஜையினுடைய மற்றொரு அங்கம்.
கொடுக்கும் கரத்தாள் கண் பார்ப்பாள் ஸ்வேத்ரா கனக தூர்கை கரை சேர்ப்பாள் சரித்திரம் காணா சக்தியின் உருவே சங்கடம் தீர்க்கும் அருள் வடிவே சரித்திரம் காணா சக்தியின் உருவே சங்கடம் தீர்க்கும் அருள் வடிவே சந்நிதி கருவே பதம் சரணம் நிம்மதி உருவே பதம் சரணம் காக்கும் கரத்தாள் கண் பார்ப்பாள் ஸ்வேத்ரா துர்கை கரை சேர்ப்பாள் சூலம் கையிலே வீரிய ஜாலம் கண்களிலே மூக்குத்தி மீது ஒளியலையே அணிகலனெல்லாம் நதியலையே காக்கும் கரத்தாள் கண் பார்ப்பாள் ஸ்வேத்ரா துர்கை கரை சேர்ப்பாள் Thank you.
சிறப்பாக கடந்த 4 ஆண்டுகளாக